அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு எம்மி மாம் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப கிறிஸ்பியான கேபேஜ் போண்டா தான் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போண்டா பண்ணுறதுக்கு கேபேஜ் கட் பண்ணிப்போம். இப்போ நம்ம கேபேஜ் கட் பண்ணியாச்சு. அடுத்தது 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்ததாக 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுருவோம். அடுத்தது 2 கொத்து கருவேப்பிலை, அதையும் நம்ம சேர்த்துப்போம். இதில் அடுத்ததாக 1/4 கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுருவோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு இதில் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிப்போம். கடலை மாவையும் அரிசி மாவையும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் இதில் நல்லா கோட்டிங் ஆகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவோம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்குவோம். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் நேரம் நல்லா உடச்சி விட்டு பிசைஞ்சோன்னே அடுத்தது தான் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ 1 பவுல் இருக்கு இல்லையா, நல்லா 1/4 பவுல் ஆகிற வரைக்கும் நல்லா உடச்சி விட்டு பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம எல்லா கடலை மாவையும் இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறையா ஊற்றினா போண்டா நல்லா வராது. இப்போ 1/4 பவுல் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயும் சூடாகிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து போட்டு பொரித்து எடுத்துருவோம். இப்போ நல்ல கிறிஸ்பியான கேபேஜ் போண்டா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வரேன்னு சொன்னாங்கன்னா ஒரு 15 மினிட்ஸில் இது ரெடி பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது.